வணக்கம் நண்பர்களே, வில்லேஜ் ப்ராப்பர்ட்டி சேனல் கவியரசன். நம்ம இப்போ ECR எடக்கைநாட்டில் இருக்கோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக தெரியுது வந்து ECR ரோடு. இது பழைய ECR ரோடு, இப்போ நம்ம பார்க்குற ரோடு. நம்ம ECR ஆன் ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 மீட்டரில் ஒரு ஃபார்ம் லேண்டு பார்க்க போகிறோம். ஒரு நல்ல அருமையான லேண்டு இந்த ப்ராப்பர்ட்டி, பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி. இந்த ரோடு பார்த்திங்கன்னா கடலுக்கு போகிற ரோடு, பீச்சுக்கு போகிற ரோடு. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஒரு 750 மீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம பீச் வந்துடும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்லா கெஸ்ட் ஹவுஸுங்க, வில்லாஸ்லாம் இருக்குது. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு நல்ல வந்து ஹை ப்ரொஃபைல் பீப்புள் இருக்கிற ஏரியா. இந்த காம்பவுண்ட் வால் இருக்கு இல்லையா, அந்த காம்பவுண்ட் வால் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. இந்த ஒயிட் கலர் காம்பவுண்ட் வந்து காட்டுறேன் பாருங்கள். அந்த செடிங்களாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு 100 அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் வந்துடும். இது நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட்டு. 40 சென்ட்டு மொத்தம். இது நல்ல ரோடு, 50 அடி ரோடு. ப்ளஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா EB 3 ஃபேஸ் லைனோடு இருக்குது. ECRலேருந்து ஒரு 250 மீட்டர் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான் இருக்கும். எல்லாமே சேல் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு வந்து ரீசேல் தான் வந்திருக்கு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு, நல்ல லொக்கேஷன் இது. இந்த வழி பார்த்திங்கன்னா ஜென்ரல் தான். இது செக்யூரிட்டி ரூமு. 40 அடி ரோடு இது. இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு 40 சென்ட்டு 50 சென்ட் அந்த மாதிரி சேல் பண்ணாங்க. ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மாந்தோப்பு அந்த மாதிரி இதான் கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரி கட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா மேங்கோ ஃபார்ம். இது வந்து 1/2 ஏக்கர். இது சேலுக்கு கிடையாது. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்போசிட் ஃபார்ம் தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியை. ஜஸ்ட் ஆப்போசிட் இருக்கிறது நம்மளோட ப்ராப்பர்ட்டி. இதுதான் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி ரோட்டுக்கும் நம்ம ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடியில் நல்லா பார்க்கிங் மாதிரி பண்ணி செடி க்ரோட்டன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இது வந்து நமக்கு பொதுவான இடம் தான். இது நமக்கு பொதுவான இடம் தான். இந்த 40 சென்ட்டும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னென்னா 3 பக்கம் காம்பவுண்டால் வந்துடும், ஒரு பக்கம் ஃபென்சில் வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு போரு சர்வீஸ் இருக்குது. ஒரு பேயபிள் சர்வீஸ் தான். நல்ல ஃபார்ம்லேண்ட் இது. நார்த் ஈஸ்ட்டு பிளாட். இது நல்ல ஃபேஸிங்கு. ஒரு 5 தென்னை மரம் இருக்குது, 2 பெரிய மாமரங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி சுற்றி குரோட்டன்ஸ்லாம் நல்லா அழகாக ஒரு அழகு பொருட்கள், அதாவது குரோட்டன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நல்லா அழகாக பண்ணியிருப்பாங்க. இந்த மரத்தில் ரொம்ப சின்ன மரம் தான், ரொம்ப காய்க்கக்கூடிய மரங்கள் தான், பெரிய மரங்களும் கிடையாது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இது பெரிய மாமரம், நல்லா காய்க்கக்கூடிய மரம் தான். மண் பார்த்திங்கன்னா நல்ல மண், செம்மண் பூமி தான். நம்ம ஒரு பில்டிங்கு, ஸ்விம்மிங் பூல் கட்டணுன்னா நல்லா சூப்பரான இடம் இது. 3 பக்கம் காம்பவுண்ட் சொன்னேன் இல்லையா, 3 பக்கமும் காம்பவுண்ட் வால் தான். இதுக்கு க்ளீன் பண்ண நல்லா அழகாக இருக்கும். இதில் வந்து வெளியாளுங்க யாரும் உள்ளே வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு சேஃப் ஜோன், கேட் போட்டு தான் இருக்கும். 24 hours இங்கே ஆள் இருப்பாங்க, செக்யூரிட்டி இருப்பாங்க. ECR ஜஸ்ட் ஒரு 250 மீட்டர் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா உங்களுக்கு. இப்போ நம்ம வேணும்னா இந்த காம்பவுண்டால் ஒரு சின்னதாக வழி மாதிரி பண்ணி கூட மெயின் ரோட்லேருந்து வழி எடுத்துக்கலாம். நம்ம வாங்கிட்டதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை ரெடி பண்ணிக்கலாம் அந்த ப்ராப்பர்ட்டியை. 40 சென்ட்டு. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட்டு 2 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. இவங்க வந்து ஒரு சென்ட்டு வந்து 1,50,000 தான் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டோட வரல, 1,50,000 ரூபா. 40 சென்ட்டு இருக்குது. வில்லேஜ் ப்ராப்பர்ட்டி சேனல் கவியரசன்.
தேவைப்படுறவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.